என் பொண்ணு லிக்கிக்கு ஜலுப்பு, இருமல் இருந்தது. சரின்னு அவளுக்கு வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு எதனா ஜலுப்பு, இருமல் போகிற மாதிரி எதனா ஒரு மெடிசன் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு, எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. கற்பூரவள்ளி தலையை வச்சு ஒரு கஷாயம் பண்ணலாம் அப்படின்ட்டு. நானும் என் பொண்ணும் கற்பூரவள்ளி தலை பிரிக்கிறதுக்கு வந்தோம். நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே நட்டு வச்சுருக்கிறேன். இந்த இலை தான் கற்பூரவள்ளி இலை. இது வந்துட்டு நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறதுனால எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இலையில கொஞ்சம் பறிச்சுக்கிட்டோம். லிகிதா நானே தான் எடுத்துகிட்டு வருவேன்னு சொன்னிச்சு. சரிம்மா நீயே எடுத்துகிட்டு வான்னு சொன்னேன். சரின்னு எங்கள் லிகிதா அவளே எடுத்துகிட்டு வந்தா. அது எனக்கு வீட்டுக்கு ரைட் சைடு வந்துட்டு நான் வந்து துளசி நிறைய நட்டு வச்சுருக்கேன். அந்த துளசியில் கூட கொஞ்சம் பறிச்சுக்கிட்டோம். ஏன்னா துளசி கூட இருமல் ஜலுப்புக்கு ரொம்ப சிறந்த மெடிசன் தான். அதனால் நான் வந்து துளசி பறிச்சுக்கிட்டேன். லிக்கி நான் தான் வாங்கி போடுவேன்னு சொன்னான். சரின்னு சொல்லி அவள் கையிலே கொடுத்தேன். அப்புறம் பறிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். துளசி, கற்பூரவள்ளி 2 இலையும் வெளியிலேருந்து பறிச்சுக்கிட்டோம். லிக்கி நானே எடுத்துகிட்டு வருவேன்னு சொல்லி வீட்டில் கொண்டு வந்து வச்சது. இது வந்து இதுதான் நான் யூஸ் பண்ணுற கஷாயத்துக்கு யூஸ் பண்ணுற பொருள். இதுதான் கற்பூரவள்ளி இலை. இது பனை வெல்லம், அது இஞ்சி, மிளகு நசுக்கி வச்சுருக்கேன். இது துளசி, இது மஞ்சள் பொடி. இதை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். ஜல்லு, இருமலுக்கு கஷாயம் ரெடி பண்ணுறோம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். லிக்கி நானே செய்வேன்னு சொல்லி அடம் பிடிச்சா. அதனால் நீயே செய்யன்னு சொன்னேன். ஒரு 100 ml வாட்டர் எடுத்துக்கிட்டேன். அது நானே ஸ்டவ் ஆன் பண்ணி கொடுத்தேன். அவள் ஸ்டவ்வில் வச்சுட்டா. அதில் வந்து அந்த கற்பூரவள்ளி இலை, துளசி இதெல்லாம் ஆட் பண்ணினா. லிக்கிதாவே போட்டா. அப்புறம் இஞ்சி கூட நசுக்கி வச்சுருந்தேன். அது கூட லிக்கிதா போட்டா. அப்புறம் பனை வெல்லம், மஞ்சள் பொடி, மிளகுத்தூள் இதெல்லாம் வந்துட்டு அதை தண்ணியில் ஆட் பண்ணி லிக்கிதா கலக்கி விட்டுட்டு இருந்தா. அப்போ சும்மா கேட்டா, மம்மி ரெடி ஆகிடுச்சான்னு கேட்டா. இன்னும் ரெடி ஆகலை நானா, கொஞ்சம் நேரம் இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். நல்லா கலக்கி விட்டுட்டு இருந்தா. ரெடி ஆகிடுச்சா எனக்கு தூக்கி காமிச்சிட்டு இருந்தா. இன்னும் பாயில் ஆகலை நானான்னு சொன்ன பிறகு தெரியுமாம்மா அப்போ நான் லெட்டு போட்டு மூடி வச்சுறேன்னு சொல்லிட்டு அவளே மூடினா. ஆஃப்டர் ஒரு 5 minutes பாயில் ஆகிருக்கும். அப்போ வந்து வாட்டர் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. நல்லா பபிள்ஸ் எல்லாம் வந்து நல்லா கொதிச்சிட்டு இருந்தது. அப்போ கொஞ்சம் கேஸ் ஸ்டவ் வந்துட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சேன். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா பாயில் பண்ணேன். அந்த வாட்டர் நல்லா வந்துட்டு சுண்டி வரணும். அப்போ தான் அந்த இலையில இஞ்சி, மிளகு அதெல்லாம் உள்ள மெடிசன்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்கும். அதனால் நல்லா கிண்டி விட்டோம். தண்ணி நல்லா சுண்டட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அளவு சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சோம். மேக்ஸிமம் ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் சிம்மில் வைக்கிறது நல்லது. ஏன்னா மெடிசன்லாம் நல்லா நம்மளுக்கு பாயில் ஆகி நல்லா மெடிசனாக பெஸ்ட்டாக கிடைக்கும். அப்புறம் இறக்கிட்டு ஃபில்ட்ரு பண்ணினோம். கப்பில் வச்சு ஃபில்ட்ரு பண்ணினோம். நான் தான் பண்ணுவேன் லிக்கி சொன்னிச்சு. இல்லை நான் கீழே ஊற்றிடுன்னு சொல்லி நானே பண்ணேன். அப்போ நாங்கள் சுட ஒரு கஷாயம் ரெடி பண்ணிட்டோம் மார்னிங்கே. இப்போ வீட்டில் அந்த கப்பு ஒரு 20 ml கப்பு, அதாவது நம்ம சிரப்பு வாங்கும்போது ஹாஸ்பிட்டலில் தருவாங்கல்லவா, அந்த கப்பில் என் பொண்ணுக்கு ஒரு 20 ml கஷாயம் எடுத்துக்கிட்டேன். கஷாயம் எடுத்துகிட்டு எங்கள் லிக்கிக்கு நான் காலையிலுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஜலுப்பு, இருமல் அதிகமாக இருக்கிறதுனால. என் பொண்ணு வந்து சரி மம்மின்னு வாங்கி குடிச்சிட்டா. எப்போதுமே குடிக்க மாட்டான். இன்றைக்கி எதுவும் சொல்லலை, அவளே குடிச்சிட்டா. நானே குடிச்சிக்கிறேன்னு சொன்னான். சரிம்மான்னு சொல்லிட்டேன். சரின்னு அவளே குடிச்சிட்டா. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எப்போதுமே அடம்படி பழிக்குதா எனக்கு வேணான்னு. இன்றைக்கி நல்லா இருக்குதுமான்னு சொன்னான். அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா குழந்தைங்க மேக்ஸிமம் அது கசப்பாக இருக்கும், ரொம்ப காரமாக இருக்கும், அது குடிக்க மாட்டாங்கன்னு கொஞ்சம் பனை வெல்லம் ஆட் பண்ணோம். பனை வெல்லம் இயற்கையாகவே வந்து ஜலுப்பு, இருமலுக்கு ரொம்ப நல்ல மெடிசன் தான். அதனால நான் பனை வெல்லமே ஆட் பண்ணேன். நீங்களும் அது மாதிரி ஆட் பண்ணி இது போல் ஒரு கஷாயம் ரெடி பண்ணி ஜலுப்பு, இருமலுக்கு உங்களோட குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். நான் உண்மையை தான் சொல்கிறேன். என் குழந்தைக்கு நான் இந்த கஷாயம் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டேன். காலையில் ரெடி பண்ணிட்டேன். இதை 3 times கொடுப்பேன். மார்னிங் ஒரு டைமு, ஆஃப்டர்நூன் ஒரு டைமு, ஈவினிங் இல்லாத நைட்டு தூங்கும்போது ஒரு டைம் கொடுப்பேன். அவளுக்கு மேக்ஸிமம் ஒரு 1.5 நாள் ஒரு நாள் இதுக்குள்ளே அந்த ஜலுப்பு, இருமல் எல்லாம் ரெடியூஸ் ஆகிடும். நீங்களும் இது போல் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.